ஈழத்தில் மலர்ந்த பெண் விடுதலை. தமிழீழப் பெண்கள் எழுச்சி நாள். சகாயசீலி பேதுருப்பிள்ளை என்னும் இயற்பெயரை கொண்ட 2ஆம் லெப்டினல் மாலதி 4/1/1967 அன்று மன்னாரில் பிறந்தார். இந்திய வல்லாதிக்க அரசாங்கம் எமது இனத்தை வேரோடு அழிக்க அனுப்பி வைத்த அமைதி காக்கும் படையை எதிர்த்து போராடி பகைவன் கையில் உயிருடன் சிக்கிவிடக் கூடாது என்ற உயரிய மன உறுதியுடன் சைனட் உட்கொண்டு வீரச்சாவை தழுவிக்கொண்டார் மாலதி. இவரின் நினைவு தினமே தமிழீழ பெண்கள் எழுச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பெண்கள் விழிப்புற்று எழுச்சி கொண்டு தமது சொந்த விடுதலைக்காகவும் தேசத்தின் விடுதலைக்காகவும் போராட முன்வரும் போதுதான் அந்த போராட்டம் ஒரு தேசிய போராட்டமாக முழு வடிவத்தை பெறும் என்பதை உலகறிய செய்தவர்கள் பெண் போராளிகள். இந்திய அமைதிப்படை தாயகத்தில் ஊடுருவிய காலகட்டத்தில் மாலதி தனது சக தோழிகளுடன் கோப்பாய் சந்தியில் ஊர்திகளை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அத்தருணத்தில் தான் இந்திய இராணுவத்துடன் மோதல் ஆரம்பித்தது. இராணுவத்தினருக்கு மிகவும் அண்மையில் நின்று போர் நடத்திய மாலதி விழுப்புண் அடைந்த நிலையிலும் எதிரிகளிடம் பிடிபடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்தார். இதனால் கழுத்தில் தொங்கிய சைனட்டை அருந்தி 10/10/1987 அன்று வீரகாவியம் படைத்தார். தமிழீழ விடுதலை போராட்டத்தில் வீர வரலாறாகிய முதல் பெண் மாவீரர் மாலதி ஆவார். மாலதி அவர்களின் வீரம் செறிந்த நினைவுடன் அவரின் பெயர் கொண்ட மாலதி படையணி தமிழீழ தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்டது. பெண்கள் எதிலும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபித்து எமது பெண்கள் வளர்ந்தார்கள், சாதனை படைத்தார்கள். இவ்வாறு வீரப்பெண்கள் வாழ்ந்து வீரம் பதித்த மண்ணில் இன்று எமது ஈழத்தமிழ் பெண்கள் அனைத்து சவால்களையும் தாண்டி காலத்தின் சூழ்ச்சிகளை எதிர்த்து தமது இருப்பிற்காகவும் எதிர்காலத்திற்காகவும் தொடர்ந்தும் போராடி வருகின்றார்கள்.